ஐ லவ் யூ நான் தாய்மனன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கான டாபிக் என்னன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் நல்லாயிருக்கும், அதனால் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. ரொம்பவே நல்லாச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க இப்படி எல்லோரும் இருப்பாங்களே அவங்களுக்கு ஒரு ஷேரை பண்ணி விட்ருங்க. அப்புறம் எப்படி இந்த வீடியோ சூப்பராக தான் இருக்கும். எதுக்கு சும்மா வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும்ல, அந்த விஷயத்தை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக பதிவு பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபைனலாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பார்த்தாது, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும், ஆல் அண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை கிளிக் பண்ணி நான் போடுற வீடியோஸை நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். ஸோ இவ்வளோ வேலை இருக்குல்ல, கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிடுங்க. ஒவ்வொரு கலைஞனுக்கும் விருது அப்படின்ற விஷயம் எவ்வளோ முக்கியம்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில் நிறைய பேர் உங்களுக்கே தெரியும். தெரியாதவங்க தெரிஞ்சுங்க, அது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு அங்கீகாரம். அது முதல்ல வந்து மக்கள்கிட்ட இருந்து கிடைக்கும், ரெண்டாவது வந்து விருதுகள் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயம், ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அப்படி முக்கியமானது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விருது தான் ஆஸ்கர் விருது. எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆஸ்கர் விருது வந்து அகாடமி விருதுகள் அப்படின்னு வந்து அமெரிக்காவில் வந்து திரைத்துறைக்கு ரொம்ப ஒரு முக்கியமாக வழங்கப்படக்கூடிய ஒரு விருதாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த விருதை வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியானது, அதாவது வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து எல்லா டிவி சேனலும், அதாவது அமெரிக்கா மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா டிவி சேனல்லையும் வந்து டெலிகாஸ்ட் பண்ணப்படுது. ஸோ இந்த ஆஸ்கர் விருதை வழங்குறாங்களா, இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் ஆனது வருஷத்துக்கு வருஷம் நடக்கிறதில்ல, எப்போயாவது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அவங்க நினைக்கிறப்ப தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆஸ்கர் விருது வாங்குறாங்களா, அவங்களுக்கு இந்த விருதை வாங்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த விருதை வந்து நிராகரிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் கூட இந்த ஆஸ்கர் விருதுகளில் இருக்குது. முதல்ல இந்த அகாடமி விருதுகள் மே 16, 1929 ஹாலிவுட் ரூஸ்வெல்ட் ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே வந்து நடந்திருக்குது. அதுவும் வந்து 290 மக்கள் முன்னிலையில் வந்து நடந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த விருதுகள் மேபர் ஹோட்டலில் வந்து பெரிதளவில் நடந்தது. மொத்தம் 15 விருதுகள் இதில் வழங்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் பெயர்கள் வந்து 3 மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது அவார்ட் ஃபங்க்ஷன் அந்த விருது வழங்குற நிகழ்ச்சிக்கு முன்னாடி 3 மாதங்களுக்கு முன்னாடியே வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 1930 அந்த வெற்றியாளர்களாக இருக்காங்களா, அவங்களோட பெயர்கள் இரவு 11, அதாவது நிகழ்ச்சி நடக்குதுல அன்னைக்கு 11 மணிக்கு வந்து பத்திரிகையெல்லாம் அந்த பேர்களை வெளியிடுறாங்க. இப்படியெல்லாம் ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய இந்த ஆஸ்கர் விருதுகள் 2010 வரைக்கும் மொத்தம் வந்து 2789 விருதுகள் மொத்தமாக வழங்கப்பட்டிருக்குது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த ஆஸ்கர் விருதை நம்மளும் வாங்கணும் அப்படின்னு வந்து எல்லா திரைக்கலைஞரும் சரி, இல்லை மற்ற கலைஞரும் சரி, ஒவ்வொரு நாளும் கடுமையாக உழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இந்த ஆஸ்கர் விருது கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் தான் கடினமாக உழைக்கிறாங்க. ஆனால் எல்லாருக்குமே இந்த ஆஸ்கர் விருது கிடைச்சிடல. இதில் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட படங்களை தவிர வெளிநாடுகளில் எடுக்கக்கூடிய படங்கள் இருக்குல்ல, அது ஒன்றுத்துக்கு தான் இந்த ஆஸ்கர் விருது கிடைக்கும். அதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கலைஞர்களே முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தது உங்களுக்கு தான் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். ஸோ தேங்க்யூ, லவ் யூ ஆல்.